உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. உங்க அம்மா சொல்ற மாதிரி எங்க அம்மாவும் அடிக்கடி ஒன்று சொல்லுவாங்க, நல்லவங்க தப்பு பண்ணக்கூடாது, நல்லவங்களை தப்பு பண்ண விடவும் கூடாதுன்னு. ஏன்னா தப்பு பண்ணி வர காசுக்கு ஆயுசு கம்மி, நல்லது பண்ணி வர காசுக்கு ஆயுசு கூடன்னு சொல்லுவாங்க. இப்போ அவங்க 10 கோடி ரூபாய் தரேன்னு சொல்ல போய் தானே நீங்கள் இந்த தப்பை பண்ண போறீங்க. நான் உங்களுக்கு 20 கோடி ரூபாய் தரேன். எப்படியாச்சும் நாளைக்கு காலையில் 9 மணிக்குள்ளே என்னை திருச்சி கோர்ட்டில் கொண்டு போய் சேர்த்துருங்களேன் ப்ளீஸ். அப்புறம் அந்த பொண்ணு ஒரு விஷயம் ஃபீல் பண்ணி சொல்லுச்சு, தப்பு பண்ணி வர பணத்துக்கு ஆயுசு கம்மி, நல்லது பண்ணி வர பணத்துக்கு ஆயுசு கூடன்னு. அதுதான் என் மனசுக்கும் நல்லதுன்னு பட்டுச்சு. அதான் நல்லதை பண்ணலான்னு முடிவு பண்ணி பணத்தையும் எடுத்துகிட்டு பொண்ணையும் கூப்பிட்டு வந்துட்டேன். அப்புறம் நீங்கள் அந்த பொண்ணை தேடி வெட்டி அலையாதீங்க, நானே திருச்சி கூப்பிட்டு வந்துடுறேன்.